இருமலுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டாயை செஞ்சு வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முட்டாயை எப்போனாலும் மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாங்க. 100 கிராம் பனக்கல்கண்டு, 20 வெத்தலை, ஒரு துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் மிளகுங்க. ஃபஸ்ட்டு பனக்கல்கண்டை மிக்சியில் ஊற்றி 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 துண்டு இஞ்சி, 20 வெத்தலை எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிடுங்க. நல்லா பாவு பகத்துக்கு ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடுங்க. ஒரு பட்டர் பேப்பரோ பிளேட்டில் நெய் தடவி எதில் உங்களுக்கு தேவையோ, இப்போ சிலிக்கான் கவர்லேயும் வருதுங்க, அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த கேண்டி ஒரு முறை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்மளுக்கு இருமல் வரும்போது எடுத்து வாயில் வச்சுக்கிட்டோமாவே அந்த இருமல் நின்றுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரோசிமா சமையலுக்கு ஒரு